உங்க பேபிக்கு நீங்க பிரஸ்ட் ஃபீட் பண்ண ஸ்டார்ட் பண்றப்போ அவங்க எதர் காஃப் பண்றாங்க இல்ல சோக் ஆகுற மாதிரி பண்றாங்க, அப்படி இல்லைன்னா பிரஸ்டே வேணாம்னு தள்ளி விடுறாங்களா, உங்களுக்கு ஃபாஸ்ட் லெட் டவுன் இருக்கலாம். ஹாய், ஐம் டாக்டர் வி. ஃபாஸ்ட் லெட் டவுன் இருக்கிறப்போ பேபிஸால அந்த மில்க் ஃப்ளோவை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால அவங்க எதர் காஃப் பண்ணுவாங்க, இல்ல சோக்கிங், இல்ல பிரஸ்ட் அவர்ஷன், இந்த மாதிரி சைன்ஸ் இருக்கும். இதுக்கான சொல்யூஷன்ஸ் என்னன்னு பார்ப்போமா? ஃபீட் பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு மில்கை ஹேண்ட் எக்ஸ்பிரஸ் பண்ணி வெளியே எடுத்துருங்க. ஸோ அவங்களுக்கு ஃப்ளோ வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது மாதிரி ஃபாஸ்ட் லெட் டவுனை மேனேஜ் பண்ணுறதுக்கான டிப்ஸ் உங்களுக்கு வேணும்னா கீழே ஃப்ளோன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன்.